மார்னிங் காலையில் எழுந்து டெரஸ் கார்டனில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். வாழைத்தாறு பழுத்துருச்சு. ஸோ செடியிலேயே பழுத்தா அது ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்குன்னு ஒரு மெத்து இருக்குது எங்களுக்கு. ஸோ 2 பழம் பழுத்த பிறகு தான் அதை ஹார்வெஸ்ட்டே பண்ணோம். ஸோ சண்டேனால ரொம்ப லேட்டாக தான் எழுந்தோம். அதுவும் போக சாட்டர்டே அவனுக்கு ஆனுவல் டேக்கு நைட் வீட்டுக்கு வரவே ஒரு 11 ஆயிடுச்சு. ஸோ நல்ல தூக்கம். பிரேக்ஃபாஸ்ட் வெறும் எக்ஸோடு முடிச்சுக்கிட்டோம். லன்ச் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இஞ்சி இருந்தது இல்லையா, அது தோல் சீவி அதை கிரேட் பண்ணி ஊறுகாய் பண்ணி பேக் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு யார் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு செஞ்சு வச்சு நானும் ஒரு பாட்டிலில் பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு.